இப்போ இவ்வளோ பாறை விழுந்துருக்கா? ஆஹா, சூப்பர் பைக்லாம் வந்திருக்கியா? அடிச்சாடா, அடிச்சான் பாரு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அவ்வளோதாங்க, இங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்பா உட்காருங்க, போகலாம். வியூ பாயிண்ட்லாம் அருமையாக இருந்துச்சுங்க. அப்பா இனிமேல் அடுத்து எங்கே போகிறோம்னா பைகரா வாட்டர் ஃபால்ஸ் தாங்க போகலான்னு இருக்கோம். பசங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், அவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரில. போட் ஹவுஸும் சொல்லியிருக்காங்க, இதுவும் சொல்லியிருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ் வந்து போவாங்களா என்னன்னு தெரில. நான் மேப் போட்டு கொடுத்துருக்கேன், போகிறாங்களா என்னன்னு தெரில. இல்லைனா போட் ஹவுஸில் போய் நிற்பாங்க. அவங்க போகிறது தான் இருக்குது, இல்லைனா நம்ம முன்னாடி போயிடலாங்க. நீங்கள் இப்போ ஊட்டிலேருந்து கூடலூர் வந்தாலும் சரிங்க, இல்லைனா மசனக்குடியிலேருந்து ஊட்டி போகிற வழியில் 2 வழி இருக்குது. ஒன்று மைசூர் போகிற வழி வந்து ஊட்டிலேருந்து வரோம். நீங்கள் அந்த வழியில் வந்தோன்னா மொத்தம் டூரிங் பிளேஸ் வந்து 6 இருக்குங்க. இங்கேருந்து வரும்போதே ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்துடலாம். 1 டே பிளான் தான், எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாங்க. சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்க, பயங்கரமாக இருக்கும். ஒரே வழியில் 6 இருக்குனால பிரச்சனையே இல்லைங்க. என்ன இங்கே ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும், டிரைவிங்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுங்க. அதுதான் ஒரே பிரச்சனை. அப்பா வியூ பயங்கரமாக இருக்குல்லைங்க, அல்டிமேட். இது எல்லாமே தேயிலை தாங்க. வாட்டர் ஃபால்ஸ் போக போகிறோமா இல்லை பைகாரா போட் ஹவுஸ் போக போகிறோமான்னு தெரிலைங்க. எங்கே போனாலும் தண்ணி கம்மியாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ வந்து எல்லா இடத்துலையும் ட்ரையாக தானே இருக்குது, அதனால் எங்கேயுமே தண்ணி இருக்காது. மழை வந்தால் தான் இங்கே வந்து தண்ணி அதிகமாக வருங்க. வாட்டர் ஃபால்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு அங்கே தண்ணி இருக்குமான்னு தெரில. போவோம், தண்ணி இருந்தால் தான் நல்லா இருக்கும் அந்த இடம் பார்க்குறக்கு. கேஏ கர்நாடகா 2 வண்டியும் கர்நாடகாங்க. தம்பி பா இடத்த பாருங்கய்யா, அல்டிமேட்டாக இருக்குங்க. ஏன் ப்ரோ குறுகுறுன்னு பார்க்குற? ஒரு வித்தியாசமாக பார்க்குறானுங்க கேமராலாம் இருக்கணும்னு. யார் பார்த்தாலும் அப்படி தான் பார்ப்பாங்க, வித்தியாசமாக பார்ப்பாங்க. என்ன நம்மளை பார்க்க மாட்டாங்க, நம்ம பைக்கு இது பார்ப்பாங்க, இல்லைனா கேமராக்கு இது மாட்டிருப்போம்ல அதை பார்ப்பாங்க. நம்மளை விட எல்லாருமே பைக்கு தான் பார்ப்பாங்க. யார்? எல்லாரும் நம்ம கோப்ரோ தான் பார்க்குறாங்க. அதுதான் எல்லாரும் அதான் பார்க்குறாங்க, வித்தியாசமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு தடுப்பணை மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க, மண்ணெல்லாம் சரியாமல் இருக்கிறதுக்கு. வியூ பயங்கரமாக இருக்குல்லைங்க. இப்போ இவ்வளோ பாறை விழுந்துருக்கா? இந்த மாதிரி சைடில் எடுத்துகிட்டு ரோடெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க போலங்க. அதனால தான் இவ்வளோ வேலை நடந்துகிட்ருக்கு. பா ஒரு இதை எடுத்தால் எல்லாமே சரிஞ்சிரும். எப்படி தான் வேலை பார்க்குறாங்களோ. வே டு போட் ஹவுஸ். ஆமாம், அதுவும் வெள்ளைக்காரன் இது பண்ணலன்னா இல்லை ப்ரோ, இந்த ஊட்டி இல்லை. இங்கே வாங்கணுமா? எவ்வளோங்கண்ணா? இங்கேயும் புலியெல்லாம் வரணுமாம்மா? ஆமாம், வயலன்ஸ். ஆமாம், இப்போ ஆஃப் ரோடு வந்துருச்சுங்க, அல்டிமேட் பண்ணலாம். என்னோடதில் இந்த மாதிரி ஆஃப் ரோடில் போய் ஃபோர்க்கு வந்து டப்புன்னு அடி வாங்கிடுச்சுங்க. அதுலேருந்து ஆயில் லீக்கேஜ் ஆகுது. அதனால தான் எதுலேயுமே வேகமாக விடுறதே இல்லை. ஒரு டைம் மாற்றினாங்க, சரியாக மாற்றவே இல்லை. ஃபோர்க்கு வந்து அதுலேருந்து ஆயில் லீக்கேஜ் ஆகிட்டே இருக்குது. நானும் மாற்றணும்னு நினச்சேன், மாற்றவே முடியல. நம்ம போய் சர்வீஸ் விட மாட்டோம், அதை மட்டும் மாற்றி விடணுங்க. வாட்டர் கிராசிங்லாம் போக வேணாம், வண்டி நாஸ்தி ஆயிரும். காரை நம்மால் குழியில் இறக்கி விடுவார்கள். முன்னாடி போயிடுவோம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, வாண்ணே வாண்ணே. தண்ணி கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல. அது இங்கேயாவது தண்ணி இருக்கு, அங்கே போகிறாங்க வர போட்டிங். அதான் இந்த ஸ்பீடு போட்டு தான் ப்ரோ சொன்னல 1000 ரூபா. ஆஹா சூப்பர் பைக்கெலாம் வந்திருக்கியா, கர்நாடகா வண்டி. சியட் வந்துட்டோங்க, போட் ஹவுஸ் வந்துட்டோமா. இப்போ ஒரு பார்க்கிங் இடத்த தேடி நச்சுன்னு பார்க் பண்ணிவிட்டு ஹெல்மெட்டை தூக்கி காரில் போட்டு ஜம்முன்னு போகிறாங்க போட்டில். பைக்கே நிற்கல, எல்லாத்துக்கும் கார் பார்க்கிங்கோ. போட் ஹவுஸ்குள்ளே வந்துட்டோங்க. இங்கே தான் டிக்கெட் கொடுக்குறாங்க. டிக்கெட் கவுண்டரில் எவ்வளோன்னா, இங்கே வந்து 8 சீட்டுக்கு வந்து 1000 ரூபாங்க. அந்த போட்டு நான் காட்டுறேன். 10 சீட்டுக்கு வந்து 1200 ரூபா. 20 மினிட் ஸ்பீடு போட்டிருக்கு பாருங்கள், அது வந்து 1000 ரூபா. வந்து 3 சீட்டு 3 பர்சன்ட் தான் போக முடியும். 10 நிமிஷம் தாங்க. நான் போகும்போது போட்டில் வந்து காமிக்கிறேங்க. அடிச்சாடா அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். நீங்க யாரும் நம்ம இதுல நான் கொடுத்தா நல்லா ஓட்டுவோம். நாங்க செல்லெல்லாம் ஜட்டியில வச்சிட்டோம். அப்போ அண்ணா எப்படின்னா இப்படி சோக்கா எல்லாருக்கும் தெரியுமா ஜிங்கு ஜிங்குன்னு ட்ரெஸ் போட்டிருக்க? நாங்கள் எப்பயுமே எங்க இருந்து பார்த்தாலும் அண்ணன் தெரியும் பாருங்க. இவ்வளோ தூரத்துல இருந்து பார்த்தாலும் அண்ணன் பிரகாசமா தெரியும். இதாங்க பாருங்க, பனியன் வெளியே தெரியுது. காஸ்டியூம் மேன். இங்கே வந்து சரியான பிரச்சனைங்க. எப்படி ப்ரோ நம்மள்ட்ட சொன்னாங்க 100 ரூபா கொடுத்தா 9 பேர் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஏற்ற முடியாது. தம்பி யார் ரொம்ப தேங்க்யூண்ணா. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. கரெக்டாக உட்கார வச்சுக்கோ. ஓகே பார்த்துக்கோ. போட்டுக்குள்ளே ஏற போகிறோம். டைம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இதில் விழுந்தா காப்பாற்றுவானா? அதான் நீங்கள் காப்பாற்று. 9 பேர். கிளம்பிட்டோம்.
வரட்டா? என்ன சொன்னாரு? இதெல்லாம் ஓகேவா? என்ன சொன்னாருன்னா அதே அவர் ஆட்டுறேன்னு சொன்னார். கீழே பிடிச்சிக்கோங்க. இல்லை முன்னாடி உட்காந்து சொல்லிடுறாரு. கீழே விழுந்துருவார்ல அதனால. பங்கு பங்கு ஜாலியா இருக்கு பங்கு. கை தெரியுதா பங்கு? ஈரோடு மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவங்களாம் ஈரோடு மக்கள். அவ்வளோ பெரிய போட்டிருக்கே அங்க. நம்ம தான் அங்க உட்காந்து ஆடு அவ்வளோதான் அவ்வளோதான் வந்துட்டோம். அப்பா அட்டே எல்லாம் பாருங்க பயங்கரமா இருக்குங்க. பத்து நிமிஷம் போனதே தெரியல. போட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. செம அல்ட்ராசிட்டிங்க. அப்போ பயங்கரமாக இருந்துச்சு. இல்லை ஸ்பீடு போட்டில் போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நம்ம போகும்போது சொல்லியிருப்போம் இல்லைங்க, நம்ம வந்து 8 டிக்கெட் தான் எடுத்திருந்தோம். ஆனால் நம்ம வந்து 9 பேர் இருக்கோமா, அதனால சொல்லிட்டு அந்த அண்ணன்ட்ட வந்து கேட்டோம். ரொம்ப நேரமாக கேட்டேன். அந்த அண்ணன் வந்து இல்லை தம்பி இங்கே ரூல்ஸ் மாதிரி தான் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சொல்லிட்டு ரொம்ப பேசணும். அதனால ஒரு பேரை அலோடு பண்ணிட்டாங்க. இல்லைன்னா ஒரு பேரை அலோடு பண்ணலைன்னா 8 பேர் தான் போயிருக்க முடியும். ஏதோ அந்த அண்ணன் தான் சரி வாங்க பரவாயில்ல போகலாம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப மூச்சு வாங்குதுண்ணா. ஒரு கொஞ்சம் தண்ணி தானே. இன்னெல்லாம் மேலே போனவங்க கிடைக்கும். ஐயோ ஐயோ சரிங்க, மற்றதெல்லாம் நான் பைக்கில் போகும்போது சொல்கிறேங்க. என்னப்பா பண்ணுறீங்க? நானும் வரட்டா? ஏய் விளாட்லாமா? சின்ன பசங்களுக்காண்ணா அதில் உட்காருங்கண்ணா. உடச்சிடாங்கண்ணா. என்னடா அது? நான் ஆட்டி ஒண்ணா இதுல காலை வச்சுக்கலாம். காலை வைக்க முடியலைங்க. யாராவது திட்டிட போறாங்க. நம்ம குழந்தைங்க விளையாடுற இடத்துல வந்து நல்லா இருந்துச்சுல. குழந்தையா இருந்தா விளையாடலாம். குழந்தையா இருந்தா விளையாடலாம். டே மாப்பிள்ள வரட்டா? இதோ நம்ம போட் ஹவுஸ்லேருந்து கிளம்பிட்டோங்க. எப்பட்றா போட்டிங் பண்ணது நல்லா இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன ஸ்பீட் போட்டில் போயிருந்தா இதை விட ஜாலியாக இருந்திருக்குங்க. நமக்கு எப்பயுமே ஸ்பீடு தாங்க பிடிக்கும். ஸ்லோவாக போகிற அந்த 8 சீட்டு தாங்க. அதில் வந்து 9 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிருந்தோம். நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்க, அந்த அண்ணன்ட்ட பேசணும். ரொம்ப மணி நேரம் கன்வின்ஸ் பண்ணதுனால தான் அவர் சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க்கு தான். இப்போ வரும்போது இந்த வழியில் வந்துருப்போம் இல்லைங்க, இப்போ போகும்போது இந்த வழியில் ஸ்ட்ரெயிட்டாக போகணும். நிறுத்திட்டாங்க. எவ்வளோ இதுக்கு எக்ஸ்பென்ஸ் ஆச்சுன்னா 1000 ரூபா ஆச்சுங்க. 8 சீட்டுக்கு தான் 1000 ரூபா. ஆனால் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. அது போக நாங்கள் 100 ரூபா கொடுத்துருந்தோம் அவருக்கு. ஓட்டுன அண்ணனுக்கு வந்து 100 ரூபா கொடுத்தோங்க. ஆக மொத்தம் 1100 ரூபா ஆச்சு. ஸ்பீடு போட்டுக்கு 1000 ரூபா தாங்க. 1000 ரூபாவில் வந்து 3 பேர் தான் போக முடியும். இன்னொன்று போட் இருக்கு இல்லைங்க, அதில் வந்து 10 சீட்டு போகலாம். அது வந்து சும்மா ஃபேமிலியோடு போனால் ஒரு குடும்பமே வந்துச்சுன்னா அதில் போகலாம். ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அது கரெக்டு. அது ஸ்லோவாக போகுங்க, அதில் போகிறதுக்கு போகாமே இருக்கலாம். நமக்கெல்லாம் ஸ்பீட் போட்டு தான் கரெக்டு. அடேங்கப்பா, ஆஃப் ரோடு தாயா. சாப்பிடவே இல்லைங்க. அதான் பசங்களும் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஒரு ஹோட்டலில் தேடிட்டு இருக்கோம். எங்கேயாவது போய் பார்க் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. வாட்டர் ஃபால்ஸ் இதுக்குள்ளே தாங்க இருக்குது. நம்ம போனாலும் போகலான்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம், முடிஞ்சால் போவோங்க. இந்த மாதிரி ஒரு ஜீப்பை வாங்கிட்டு ஆஃப் ரோட்டில் ஓட்டணும் ப்ரோ, சக்கையாக இருக்கும்.
தார் தான் பயங்கரமாக இருக்குது. அதில் சேக் கேப்சர்லாம் ஹைட்டு பண்ணி ஓட்டினோன்னா வச்சுக்கோங்க பயங்கரமாக இருக்கும். எங்கே டிரைவரண்ணா உள்ள நிறுத்திட்டு தான் இருக்காங்க இந்த சந்துக்குள்ள. ஒரு பார்க்கிங் லாட்டு கிடைக்கலைங்க. நமக்கு பைக்கு பிரச்சனை இல்லை, எங்கே வேணாலும் நிறுத்திக்கலாம். ஆனால் காருக்கு நிறுத்த முடியாதுல்ல, ஸ்பேஸ் அதிகமாக பிடிக்கலைங்க, அதனால தான். ஓகேங்க, நான் பைக்கை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகேயோட லகப் பாருங்கப்பா. இர்ஃபான் ப்ரோவாக இருந்தால் நல்லா போடுவார். நமக்குலாம் ஃபுட்டுலாம்